வெல்கம் டு கிப்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா க்ரீன் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குல்ல. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். க்ரீன் சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள், நான் 1/2 கிலோ சிக்கன் வாங்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு அரைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். மல்லித்தலை 1 கைப்பிடி அளவு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஜாரில் போட்டுக்கலாம். புதினா 1 கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 7 பச்சை மிளகாய், இதையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்திக்கலாம். 3 பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு இதை சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திட்டேன். நல்லா இது இப்போ பொன்னரமாக நல்லா வணங்கிட்டோம். வெங்காயம் நல்லா பொன்னரமாக வணங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன். இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன்லாம் இப்போ இதோட சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். சால்ட்டு தேவையான அளவு. ஒரு 10 நிமிஷம் இந்த பட்டர்லேயே நல்லா இந்த சிக்கன் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சிக்கன் வேக வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ 1/2 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்டெல்லாம் இதோட சேர்த்திக்கலாம். 3 டீஸ்பூன் தயிர். நல்லா இந்த தண்ணியெலாம் ட்ரை ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். தண்ணியெல்லாம் இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கசூரி மேத்தி இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். உங்கள் வீட்டில் கசூரி மேத்தி இல்லைன்னா 2 ட்ராப் லெமன் சேர்த்துனிங்கன்னா க்ரீன் சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக வரும். லாஸ்ட்டாக பச்சையாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ நமக்கு க்ரீன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.